அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் டு நூர்னிசா கிச்சன். இப்போ நமக்கு பனிக்காலங்கிறனால பொதுவாக குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்கும் சளி, காய்ச்சல், மூக்கடைப்பு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். அதுக்கு நம்ம ஹாஸ்பிட்டல் போகாமல் வீட்டிலையே இந்த மாதிரி இலைகளை வச்சு எப்படி கஷாயம் செய்யுதுன்னு பார்க்கலாம். வெத்தலை, துளசி இலை, கற்பூரவள்ளி இலையை நம்ம பறித்து வச்சுருக்கோம். இது எப்படி கஷாயம் காய்ச்சதுன்னு பார்க்கலாம் வாங்க. கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தில் 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு அது கூட ஒரு வெத்தலையை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கையிலையே பிச்சு சேர்த்துக்கலாம். அப்போ தான் இதோடைய சாறு நல்லா இறங்கும் கஷாயத்தில். ஒரு 6 கற்பூரவள்ளி இலை அதையும் சேர்த்துக்கலாம். நம்ம இந்த இலைகளை சேர்க்கறதுனால குழந்தைங்களுக்கு நெஞ்சில் கரு கருன்னு சத்தம் வரும். இந்த இலையை சேர்த்து கஷாயம் குடித்தா உடனே சரியாக போயிடும், சத்தமும் நின்றும். இது கூட 1/2 ஸ்பூன் ஜீரகம், 1/2 ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம 6 திராட்சை, ஒரு துண்டு சுக்கை தட்டி சேர்த்துக்கலாம். நம்ம திராட்சையெல்லாம் சேர்க்குறதுனால குழந்தைங்க ரொம்ப சோர்ந்து போய் இருப்பாங்க சளி காய்ச்சலில். இது குடித்தா குழந்தைங்க கொஞ்சம் தெம்பாக இருக்கும், எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். இப்போ நல்லா கஷாயம் கொதிச்சுக்கிட்டு இருக்கு. 2 டம்ளர் தண்ணி 1 டம்ளர் அளவுக்கு நல்லா சுண்டி வரணும். இப்போ நமக்கு நல்லா சுண்டி வந்துருச்சு. இப்போ நம்ம கேஸ் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. இந்த கஷாயத்து கூட நம்ம பனங்கற்கண்டு சேர்த்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் குடிக்கலாம். இதில் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. நம்ம ஹாஸ்பிட்டல் போய் அடிக்கடி ஆன்டிபயோட்டிக் மருந்து வாங்கி கொடுக்குறத விட இந்த மாதிரி கஷாயம் குடிக்கிறது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டில் எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.